Wake up, brother, gonna rise with the sun. Step 2, get some good, some food in you. Step 3, think real hard about what you wanna be. Step 4, everybody just do your thing. Wake up, today's gonna be a good day. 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 Yo, set your affirmations, aspirations. I got shit to do, the aftermath of preparation. Good food, good mood, blood in circulation. எல்லாருக்கும் குட் மார்னிங். நாங்கள் இன்னைக்கு நாவலருக்கு போகலாம் நினைக்கிறோம். வாங்க பயணத்துக்குள்ளே போவோம். ரைட் போறவங்க யாருமே ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. அவங்க என்னப்பா காசு இருக்கு அப்படி இருக்கு அப்படி நினைக்காதீங்க. ஒரு ரைட் பண்றவங்க கிட்ட போய் கேளுங்க அந்த கஷ்டம் என்னன்னு. யாரும் சும்மா காசு வீணடிக்க போறது இல்ல, யாருக்கும் சும்மா காசு வர்றதுக்குள்ள அதுக்கு ஒரு காசை நாங்க சேர்த்து வச்சு அதுக்கு அந்த கஷ்டம் வந்து போறவங்களுக்கு தான் தெரியும். உண்மையிலேயே நீங்க போறவங்க கிட்ட கேட்டு பாருங்க. Living life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Fuck me, I'm looking in the mirror, so foggy, but I've never seen clearer. I don't really think anyone can save me, and honestly I'm not really sure I want saving. I like to be my own worst enemy. There's no risk if you don't try at anything, so I'ma just keep buying everything. See you in the next life, have to be a better me. I don't think that my head's on straight, gotta flip it and grip it and go and get an x-ray. What's wrong with me? I just feel weight pushing on my chest and it squeezes till I suffocate. Better change my mindset, meditate. It's pretty cool that I'm alive and have better days. I could walk, see, hear, I should celebrate. Think I could change my mind, maybe elevate. Living life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Yeah, all I need are some better days. Cause all I want, and I pray, I believe in the better days. I'm kinda stuck between a rock and a hard place. Do I work hard or live at my pace? You're only young once, yeah that's all great, but I also want a future where I'm okay. Living life is doing lots of cocaine. Wait no, it's living with no shame. Wait no, it's sleeping in on Sundays. I guess it's different for each of us and that's okay. Well I just wanna be happy, how to get there? Glad that you asked me. I think it's different for everyone. Some of us need work, others need fun. Some of us need purpose to overcome. But try to do what you love when it's said and done. Cause there's so many differences in each of us. Trust your gut, it can show you what you want. Living life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Yeah, all I need are some better days. Cause all I want, and I pray, I believe in the better days. Living life, every day, late at night, not okay. All I want, and I pray, all I need are some better days. Yeah, all I need are some better days. Cause all I want, and I pray, I believe in the better days. What is the best thing in the world? இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தாங்க கத்துக்கிட்டேன். ஏண்டா காசு பணம் சேர்க்காம இப்படி பக்கி மாதிரி சுத்திட்டு இருக்கீங்களே, வயசானதுக்கு அப்புறம் காசுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு அவனுக்கு ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க. It just turned my world. சார் வாழ்க்கையில எல்லாரும் உழைப்பாங்க, வேலை செஞ்சு வயசாகி அழுத்து போனதுக்கு அப்புறம் கார்னர்ல ஒரு சேர் கிடைக்கும், அதுல போய் உட்கார்ந்து பார்த்தா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு பணம் காரு பங்களா எல்லாம் இருக்கும். ஆனா வந்து பேசுறதுக்கு ஒரு பயம் இருக்க மாட்டான். இதுங்களும் பேசாது. அந்த மாதிரி சமயத்துல சந்தோஷமா உட்கார்ந்து அசை போடுறதுக்கு நல்ல நினைவுகளை சேர்த்து வச்சிருக்கீங்களான்னு கேட்டானுங்க. அன்னைக்கு முடிவு பண்ண சார், ஸ்டாப் சேவிங் மணி, ஸ்டார்ட் கலெக்டிங் மெமரிஸ். என்னுடைய முதல் காதல் ரொம்ப அழகாக நகர்ந்து கொண்டிருந்தது. நான் அவளை முதல் பார்த்தது ஸ்கூல்ல படிக்கும் போதுதான். ரொம்ப அழகா இருப்பா, அமைதியா இருப்பா. அழகையும் அமைதியையும் பார்த்து நான் மனசு பார்க்க தவறிட்டேன். என்னுடைய மொத்த அன்பையும் நான் அவளுக்காகவே கொடுத்தேன். என்னை சுற்றி என்னை நம்பி இருந்த உறவுகள் எல்லோரையும் உதறி தள்ளி அவதான் வேணுமென்னு சொல்லி இருந்தான். 2 வருடங்கள் கடந்ததா, காரணமே இல்லாம கதைக்காம விட்டா. எனக்கு எதுவுமே தெரியல, என்ன காரணம், எதுக்காக இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி எதுவுமே தெரியல. திடீரென்று ஒரு நாள் எனக்கு கோல் வந்தது. என்னுடைய நண்பன் அவளுடைய பெயரை சொல்லி கேட்டான், நீ இப்பவும் அவளை லவ் பண்றியா, அவ எப்படி, அவளுடைய கேரக்டர் எப்படின்னு சொல்லி என்னிட்ட கேட்டான். நான் சொன்னேன், அவதான் இப்ப என்ன லவ் பண்ணலையே, அதனால நானும் லவ் பண்ணல அப்படின்னு சொன்னேன். திரும்ப கேட்டான், எதுக்காக நீ இப்ப அவளை பத்தி விசாரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டான்.
அதுக்கு அவன் சொன்னான், நான் அவளை லவ் பண்றேன், அவளை வெட்டிங் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு ஒரு கணம் அப்படியே என்ன செய்யறேன்னு தெரியல. அந்த நேரம் ஒரே தடவையில இந்த அதிர்ச்சி, ஆச்சரியம், கவலையெல்லாம் ஒரே தடவையில வந்து போனது. நான் நினைச்சிருந்தா அந்த நேரமே அவளை பற்றி தப்பா சொல்லிருக்கலாம். எனக்கு கிடைக்காதவள் யாருக்குமே கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லிருக்கலாம், தப்பா சொல்லிருக்கலாம். ஆனா நான் அப்படி சொல்லல. நீ அவளை வெட்டிங் பண்ணு, ரொம்ப நல்லவள், சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பினான். ஆனா என்ன இருந்தாலும் 2 பேருமே செய்தது துரோகம் தானா? உலகத்துல எத்தனையோ ஊர் இருந்தாலும் நாம பிறந்து வளர்ந்த ஊரு நமக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான். ஸ்ரீலங்கா. ரசிக்காத இந்த உலகத்தை நீ ரசிக்கணும், பார்க்காத இந்த உலகத்தை நீ பார்க்கணும். சும்மா இந்த உலகத்தை மாதிரி பணம் பணம்னு கூட நான் வாழ்ந்துடாது. ஏதோ பணம் சம்பாதிக்கிற மிஷினா இந்த பூமியில இருந்துட்டு போயிடாது. இது யாரும் ஒரு தடவை தான் பிறக்கிறேன். முடிஞ்ச அந்த உலகத்தை சுற்றி பார்க்க. Silhouettes of you are like a taunt. Never really know just what you want. With you I don't ever feel calm. I can feel the sweat inside my palms. கடவுளே, நான் செத்ததுக்கு அப்புறம் எனக்கு சொர்க்கம் வேணாம், நரகமே போதும். ஏங்க சொர்க்கம் வேணாம் நரகம் தான் வேணுங்கிறீங்க? சொர்க்கத்துல என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாம் ஃப்ராடுக்காரங்க. கண்டிப்பா நரகத்துல தான் இருப்பாங்க. பண்ணு நல்லா காசு சம்பாரி. 40-45 வயசுல அப்படியே ஸ்டாப் ரோட்ல நண்டா 4 பேர் சல்யூட் அடி. டேய் தேவா, வாழற வரைக்கும் எப்படி வேணா வாழலாம்டா. சாகும்போது நல்லா சாகணும். ஏடா இதுவாட அவனை இவ்வளோ பேச வைக்குது. இன்னைக்கு ஒரு புடி செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். ஆல்வேஸ் வெல்கம் யூ. அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை. மக்க நாட்டு சுவையில்லாமே ஒத்த வேலை உடைய போல, சுத்தமான நம்மூர் சுவையோ ஆத்தா தந்த உசுர. சில நண்பர்கள் வாழ்க்கையில நினைச்சதை அடைஞ்சதுக்கு பிறகு மகிழ்ச்சியா இருக்க போறேன்னு சொல்லுவாங்க. பிடிச்ச ஒரு தொழில் கிடைச்சதுக்கு பிறகு, பட்டப்படிப்பை முடிச்சதுக்கு பிறகு, நிறைய பணம் சம்பாதிச்சதுக்கு பிறகு நான் சந்தோஷமா வாழ போறேன்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம். அது சென்று சேருகிற ஒரு இடம் அல்ல. மகிழ்ச்சி கூட அப்படித்தான். If you want to feel yourself, then start traveling. ட்ராவல் பண்ண என்ன கிடைக்கும்? நீ ஹர்ட் ஆகிற எல்லா விஷயத்தையும் உன்னால் மறக்க முடியும் ட்ராவல் பண்ணும்போது. இன்னும் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலன்னா தென் ஒரு பைக்கை வாங்கிட்டு பெட்ரோல் போட்டு 4 இடத்த சுற்றி பார்த்துட்டு போகிற கூட்டத்தில் அதே பைக்கை அவன் லைஃப்பில் ஒரு பார்ட்டாக நினைக்கிற ஒரு கூட்டமே இருக்குங்க. பைக் வெறும் மிஷின் மட்டும் இல்லை, நம்ம ஆசைப்படுற இடத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிற ஒரு நல்ல ஃப்ரெண்டு. எல்லாருக்கும் அவங்க பைக் மேலே கண்டிப்பாக ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். அதே மாதிரி எனக்கு பைக் வாங்கலாம். நாம வச்சிருக்கிற பைக்கை ஊரில் வேறு யாருமே வச்சிருக்க கூடாது. அந்த பைக்கை ரோட்டில் ஓட்டினா இந்த ஊரே திரும்பி பார்க்கணும். சாவுக்கு பயந்தவனுக்கு தினம் தினமும் சாவு, எதுக்குமே பயப்படாதவனுக்கு ஒரு தடவை தான் சாப்பிடுவேன்.
மச்சான் உனக்கு லைஃப்ல ஃப்ரெண்டு முக்கியமா இல்ல உயிர் முக்கியமா மச்சான்? ஃப்ரெண்டு தான் மச்சான். ஏய் அப்ப உயிர்டா. என் உயிரே என் ஃப்ரெண்டு தான் மச்சான். நண்பன் போல யாரு இல்லைங்க, அப்பா அம்மா நண்பன் தானுங்க, இல்லைன்னாக்கா என்ன ஆவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க. இது போல் உங்களுக்கு இன்னும் வீடியோ தேவைச்சுன்னா உங்களோட கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதுவரை அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், பாய் பாய்.